ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெரி குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா வந்து ப்ராடக்ட் நாலேஜ் அப்படின்னு நம்ம கெயின் பண்ணிக்க போகிறோம். ஸோ விஷயத்தில் ரீசெண்டாக லான்ச் பண்ண 2 ப்ராடக்ட், சரி, ஒன்று வந்து ஹேர் சீரம், ஒன்று வந்து கண்டிஷனர். பார்த்திங்க அதை பார்த்தா வந்து நீங்கள் டீப்பாக சொல்ல போகிறேன். அது பற்றின பெனிஃபிட்ஸ் என்ன, எப்படி இருக்குது, அது யூசஸ் எப்படி இருக்குது, எப்படி போனால் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஹேர் கண்டிஷனர், சரி, அந்த கண்டிஷனர் அப்படிங்கிறது இன்சென்டிவ் ஹேர் கண்டிஷனர் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நிறையா இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை பின்னாடி ஸ்லைடில் நான் சொல்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு. இன்னொரு ப்ராடக்ட் இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஹேர் சீரம், சரிங்களா. ஸோ இந்த ஹேர் சீரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அசுவில் டேமேஜ் ப்ரொடெக்ஷன் லீவ் ஆன் ஹேர் சீரம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹேர் சீரம், சரிங்களா, வந்து இந்த ரெண்டுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 7 ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. ஓகே, இந்த ஹேர் சீரம்லையும் சரி ஹேர் கண்டிஷனர் மொத்தமாக ரெண்டுமே சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று தனித்தனியாக ப்ராடக்ட்ஸில் 7 ஆயில்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா ஜோபோபா ஆயில் அப்படிங்கிறது ஒரு ஆயில் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயில் பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்ட்லேருந்து ஒரு சீல்லேருந்து தயாரிக்கப்பட்ட ஆயில், சரி. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து உங்களை வந்து கூந்தலை பளபளவாக வச்சுக்கும், சரிங்க. அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் எப்பவுமே நமக்கு தெரியும். ரேப்சைட் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா அது ஸ்மூத்னஸ் மெயின்டைன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆலிவ் ஆயில் உங்களுக்கு தெரியும், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆம்லா பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக முடி வளர்றதுக்காக யூஸ் ஆகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா சோயா ஆயில், அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா டேமேஜ் இல்லாமல் தடுக்குது. ஆல்மண்ட் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே இந்த முடி அடர்த்தி எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். அப்புறம் சீசமிங் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்கும், சரி. இந்த மாதிரி 7 வகையான ஆயில் வந்து ஒரே இல்லை நம்ம விஷயம் நிறுவனம் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு ஆயிலோட ரேட் சர்ச் பண்ணி பாருங்கள், சரி. அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சோயா ஆயில், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆலிவ் ஆயிலெலாம் பார்த்திங்க அப்படின்னா லிட்டரே வந்து 600 700 வந்து நிற்கும், கரெக்டுங்களா. மொத்தமாக அந்த 7 ஆயிலுமே பார்த்து நம்ம வந்து ஒரே ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட், சரிங்களா. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து ஹேர் உங்களுக்கு வந்து கண்டிஷனர் இருக்கணும், ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ரெகுலராக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம், சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த வந்து ஒரு ப்ராடக்ட் நான் சொல்கிற பாருங்கள். இந்த ஹேர் கண்டிஷனில் பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், பிளெண்ட் ஆஃப் 7 ஆயில்ஸ், சரிங்களா. இந்த 7 ஆயில் நான் சொன்னேன்ல, இந்த 7 ஆயிலுமே இன்க்ரிமெண்ட் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிலிக்கான் அண்ட் பேரபென் ஃப்ரீ, சரிங்களா. வந்து பேரபென் ஃப்ரீ அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கண்ட்ரோல் ஹேர் ஃபால், இது வந்து உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கண்டிஷன் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், சரிங்களா. ஹேர் ஃபால்லேருந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ரிப்பேர் பிரிட்டில்ஸ் ஹேர், உங்களுக்கு வந்து ஹேரில் வந்து ரொம்ப வந்து திக்னஸாக இருக்குது, ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷைனிங்காக இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். இப்போ ரெடியூஸ் டேமேஜ் அண்ட் பிரேக்கேஜ், உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகுறது, இப்போ முடி வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கும், பாதி முடி கட் ஆகும், அந்த மாதிரி டேமேஜ் பிரேக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கும். அப்போ ரீடோர்ஸ் ஹேர் ஹெல்த், உங்கள் ஹேரில் அதாவது பற்றாக்குறை இருக்குது, ஊட்டச்சத்து ஏதாவது பற்றாக்குறை அப்படின்னா அந்த கண்டிஷன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா முழுக்க ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். இதான் வந்து இந்த ஹேர் கண்டிஷனோட பெனிஃபிட்ஸ், சரிங்களா. ஓகே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஹேர் சீரம். இந்த ஹேர் சீரம், ஓகேங்களா, இந்த ஹேர் சீரம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே நிமிஷம். இந்த ஹேர் சீரம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் பெனிஃபிட் நான் சொல்கிறேன் பாருங்கள், சரிங்களா. ஸோ டிடைன்ஸ் ஹேர், சரிங்களா. உங்களுக்கு ஹேரில் ஏதாவது பார்த்திங்க அப்படின்னா டிடைன்ஸ் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கும், கரெக்டுங்களா. அதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறது. அப்புறம் ஆயில் ஃப்ரீ, உங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் தேய்க்கிறது பிடிக்காது, கரெக்டுங்களா. மாய்ஸ்சரைசேஷன் ரொம்ப உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருக்காது முடியல, அதை ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ஹேர் ஷைன் டு ஹேர், ஷைனிங்காக இருக்கும். இந்த சீரம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஹேர் சாஃப்ட்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், லுக்கே அப்படிங்கிறது ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், சரிங்களா. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா 7 ஆயில் இதுலேயே ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. அப்புறம் ப்ரொடெக்ட்ஸ் ஹேர் ஃப்ரம் ஹார்ம்ஃபுல் யூவி ரேஸ், இப்போ சன்லைட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா யூவி ரேஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகும், சரிங்களா. இப்போ யூவி அஃபெக்ட் ஆகுது அப்புறம் டேரெக்டாக வந்து ஹெல்த் அப்படிங்கிறது பாதிக்கும். அதெல்லாம் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் சீரம் அப்ளை பண்ணும்போது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த ஹேரில் வந்து ஃபார்ம் ஆகி இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்கும். இதான் வந்து ஹேர் சீரமோட பெனிஃபிட்ஸ், சரிங்களா. ஓகே, இது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ நான் பார்க்க போகிறோம், சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து நம்ம 4 இது, சரிங்களா. மந்த்ரா டு பியூட்டி ஹேர் அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்கிற பாருங்க. ஃபஸ்ட்டு ஆயில், ஹேர் ஆயில், மஷ்யூர் ஹேர் ஆயில் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணணும். அது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரூட் ட்ராப்ஸ் எடுத்து நீங்கள் வந்து ஃபிங்கர் டிப்பில் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு, சரிங்களா. காலையில் நீங்கள் தலை குளிக்க போகிறீங்க அப்படின்னா ரொட்டீனாக உங்கள் ஹேர் நல்லா மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா அந்த 4 மந்த்ரா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ஆயில் நீங்கள் நைட் அப்ளை பண்ணிக்கணும், சரிங்களா. ஒரு சில பேர் நைட் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு அப்ளை பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் விட்டுருங்க, ஓகேங்களா. குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிட்டு விட்டுருங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஷாம்பு அப்ளை பண்ணி எப்போ நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிஷ்னர், சரிங்களா. ஓகேங்களா. ஸோ நீ தலை குளிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஈரப்பதம், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது,
கொஞ்சமாக நீங்கள் தொடச்சிட்டு லைட்டாக ஈரப்பதம் இருக்கும், ஒரு காவாசி ஈரப்பதம் இருக்கும் கரெக்டுங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிஷனர் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கேல்ப்புக்கு அப்ளை பண்ணக்கூடாது. ஸ்கேல்ப் அப்படிங்கிறது மண்டையோடு, சரிங்களா? ஓகே, அந்த மண்டையோடு முடி முளைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்ளை பண்ணக்கூடாது. கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்கேல்ப்பில் படவே கூடாது, சரிங்களா? இப்போ ஜென்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேலே அப்ளை பண்ணணும், ஸ்கேல்ப்புக்கு படாமல், இந்த மண்டையோடுக்கு படாமல் தான் அப்ளை பண்ணணும், சரிங்களா? இப்போ லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி நீளமாக இருக்கும், நீங்கள் வந்து முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்கேல்ப்புக்கு இல்லாமல் அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணி ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் விட்டுருங்க, ஓகேங்களா? ஓகே, விட்டுட்டு நீங்கள் அப்படியே மறுக்கா கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாஷ் பண்ணிட்டு மறுக்கா தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 4வது ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் சீரம் இருக்குது, சரிங்களா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிஃபோர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறீங்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சீரம் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டிஷன் யூஸ் பண்ணதுக்கப்புறம் மறுக்கா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீரம் வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ட்ராப்பாக தான் வரும். ஒரு 7 ட்ராப் எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப முடி அதிகமாக இருக்குன்னா ஒரு 10 ட்ராப் வரைக்கும் எடுக்குங்க, அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம், சரிங்களா? எடுத்து ஆல் ஓவர் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் பிஃபோர் ஆஃப்டர் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஷைனிங்காக இருக்கும், ரொம்பவுமே ஹேர் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த 4 மந்திரா தான், சரிங்களா? ஹேர் ஆயிலு, ஷாம்பு, கண்டிஷ்னரு, சீரம், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் தான் நான் இப்போ காமிக்கிறது, ஓகேங்களா? ஸோ இந்த 4 ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் கேரை வந்து ரீஜெயின் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? ஸோ ஆயில் அப்படிங்கிறது ட்வைஸ் a week, 2 வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறது 2 நாள் 3 நாள் வாஷ் பண்ணிக்கலாம் வாரத்தில். கண்டிஷன் எவ்ரி டைம் நீங்கள் எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக கண்டிஷன் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன், சரிங்களா? சீரம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் எப்போவுமே கண்டிஷன் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக சீரம் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுங்கள். அந்த 4 ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் ஹேரை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணலாம், நல்லா ஸ்மூத்னஸாக இருக்கும், எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து வராது, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஜஸ்ட் நான் பிவி காமிக்கிறேன் பாருங்கள். இது எம்ஆர்பி அப்படிங்கிறது ஹேர் சீரம் அப்படிங்கிறது 190 வருது எம்ஆர்பி. நம்ம டிபி ரேட் 125 பிவி பார்த்தீங்க அப்படின்னா 4.58 பாயிண்ட், சரிங்களா? அதுக்கப்புறம் கண்டிஷனர் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி 180 ஸோ டிபி அப்படிங்கிறது 240 ஸோ பிவி அப்படிங்கிறது 8 பிவி நமக்கு கிடைக்குது, சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு காஸ் அட்டபைட் ப்ரைஸ் தான், அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வெர்ஜின் ப்ராடக்ட்டு, சரிங்களா? ஆல்கஹால் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ, எல்லாமே நம்மளுக்கு வந்து எதுவுமே சைடு எஃபெக்ட் கிடையாது, எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வந்து தயாரிச்சுக்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ எல்லோரும் வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி 4 ஸ்டெப் தான் உங்கள் ஹேரை வந்து நீட்னஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா 4 ஸ்டெப் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் ஹெல்த் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இது வந்து ஜஸ்ட் 4 ப்ராடக்ட் மொத்தமாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 750 அந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் சம்திங் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ண நாலேஜ் எடுத்துகிட்டு மற்றவங்களோட ஷேர் பண்ணி வீடியோஸ் பார்க்க வச்சு உங்கள் டீமுக்கு க்ரோத் பண்ணுங்கள், சரிங்களா? விஷ் யூ ஹெல்த், தேங்க்யூ.